ஸோ ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். அண்ட் எஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பண்ண போகிறேன். என்ன ப்ராடக்ட் அப்படின்றத ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஓகே, பட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். எங்கேருந்து வாங்கியிருக்கேன்றது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அமேசானில் தான் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ வாங்க கைஸ், ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஒரு க்ளூ கொடுத்துட்றேன். இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், இது வந்து ஒரு பிஸ்டல் ரிவ்யூ தான். பேக் அகெயின் ஒரு ஏர்சாஃப்ட் கன் ரிவ்யூ. ஸோ வாங்க ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ பேக்கிங் பெருசாக ஒன்றும் இல்லை. அண்ட் சரி, ஓகே, நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அன்பேக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ப்ராடக்ட் அப்படின்னா, எஸ், இது தான் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக ஃபுல் பிளாக், அதாவது பிளாக் அப்படின்னு போட்டிருந்தா நான் நினைக்கிறேன் இது வந்து இதில் மேலேயும் பிளாக்கு கீழேயும் பிளாக் அப்படி தான் நான் நினச்சேன். தெரில. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ராடக்டோட ஃபோட்டோவில் இப்போ வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. டெய்லி ஒரு ஃபோட்டோ மாற்றிக்கிட்டே இருக்காரு. ஓகேலா? ஸோ ஆக்சுவலாக இது என்னென்னா, இது வந்து ஒரு ஷெல் எஜெக்டிங் கன். நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன். இது வரைக்கும் பாருங்கள், இது மாதிரி. ஆனால் இது வந்து ஒரு சிங்கிள் ஆப்ரேட்டிங், அதாவது நான் சொல்கிறது எவ்ரி டைம் நீங்கள் லோட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், லோட் பண்ணிட்டு இப்படி ஃபயர் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபயர் பண்ணிக்கலாம். இப்போ உள்ள புல்லட்ஸ் இல்லை. திருப்பி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் லோட் பண்ணி வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்களா, அந்த ஷெல் வந்து வெளியே எஜெக்ட் ஆகும். ஸோ அதே கன் தான். பட் ஆனால் என்னென்னா, இந்த வாட்டி இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக். ஆட்டோமேட்டிக்னா செமி ஆட்டோமேட்டிக். நீங்கள் ஜஸ்ட் என்ன சொல்ல, ஜஸ்ட் கூட தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட் உள்ள பார்த்தீங்கன்னா புல்லட்ஸ் ஃபில் பண்ணிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஷெல்ஸ் வந்து எஜெக்ட் ஆகிட்டே இருக்கும் எவ்ரி ஷாட்டுக்கு. ஸோ அதான் அந்த கன். சேம் Glock தான் நான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக பிளாக் ஃபுல் நான் எதிர்பார்த்துருக்கேன். பார்ப்போம். ஐ திங்க் பிளாக் அண்ட் க்ரீன் இருக்கும்னு நினைக்கிறேன். நாட் ஷோர். அப்படி இருந்ததுன்னா இதை நான் ரிட்டர்ன் பண்ணிட்டு நான் வந்து பேஜ் கலர் எடுப்பேன். ஸோ பார்க்கலாம் கைஸ், லெட்ஸ் see. சாரி கைஸ், பேக்கிங்கு போட்டு ஒட்டி வச்சுறாங்க வேறு கைஸ். இப்படிலாம் பண்ணால் இப்போ எப்படி நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறது? சரி, ஓகே, நோ இஷ்யூஸ். இங்கேருந்து வேண்டாம், இங்கேருந்தே ஓப்பன் பண்ணணும். இது வந்து ஒரு சைனீஸ் மேக் தான் நான் நினைக்கிறேன். யா, ஸோ இதான் கைஸ் பாக்ஸ். அந்த பாக்ஸு தனியாக வச்சுருவோம். ஸோ எஸ், மாடல் கன் ஷெல் எஜெக்டிங். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 882 ஷெல் எஜெக்டிங். ஜாப்பனீஸ் சைனீஸில் இதை போட்டிருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியல, ஏதோ போட்டிருக்காங்க. இங்கே அதுதான் ஷெல் எஜெக்டிங். அண்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாப்பனீஸில். ஒரு அளவு நம்மளுக்கு புரியாது. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஸோ உள்ளே ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு வந்து ஓகே, நான் எதிர்பார்த்த மாதிரியே தான். கீழே வந்து உங்களுக்கு கன் இருக்குது, ஐ மீன் க்ரீன் இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு வந்து பிளாக் கொடுத்துருக்காங்க. நான் ஆக்சுவலாக இதை எதிர்பார்க்கல. ஸோ இங்கே பாருங்கள், லாக் ஆகிடுதா? இதுதான் கன். கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இத்தனை புல்லட்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை ஷெல்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது டோட்டலாக வந்து 6 ஷெல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஃபயர் பண்ணல இந்த கன்னுக்கு. இந்த கன்னுக்கான ஷெல் இதில் செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நான் அப்படி செட் ஆகும்னு நினச்சேன். பட் ஓகே, தட்ஸ் ஃபைன். ஸோ இதில் சேஃப்டி ஒர்க் பண்ண தான் பார்ப்போம். ஓகே, சேஃப்டி டோன்ட் ஒர்க். சேஃப்டின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஆனால் சேஃப்டி ஒர்க் பண்ணாது. தட் இஸ் ஃபைன். ஸோ நீங்கள் மேக்ஸின் ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஒண்டர்ஃபுல் கன் கைஸ், எனக்கு தெரிஞ்சு சூப்பர். நான் இதை தான் ரொம்ப நாள் எதிர்பார்த்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா லாக் ஆகும். பார்த்தீங்களா, இதுதான் கன்னோட சிறப்பே. ஸோ அதுக்கு தான் நான் எடுத்தேன். ஸோ எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், இதை நம்ம உள்ளே போடணும். நான் இப்போ ட்ரை பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நான் இதை ரிட்டர்ன் பண்ணிட போகிறேன். ரிட்டர்ன் பண்ணிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரே அண்ட் அதை நான் எடுக்க போகிறேன், பீச் கலர். ஸோ இது நான் எடுக்க போகிறேன். இது நல்லாயிருக்கு ஆக்சுவலாக. இதான் நான் எடுக்க போகிறேன். ஏன்னா எனக்கு அதை பிடிக்கல. ஸோ இதை நான் ரிட்டர்ன் பண்ணிவிட்டேன். நான் நினச்சேன் ஃபுல் பிளாக் இருக்கும்னு நினச்சேன். பட் கீழே க்ரீன் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக க்ரீனும் ஓகே தான், பட் எனக்கு க்ரீன் பிடிக்கல. எனக்கு பேஜ் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. பேஜ் வந்து உங்களுக்கு ரியல் கலர், க்ரீன்ன்றது உங்களுக்கு வந்து ஏதோ சம் டாய் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் இதை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு, இல்லை மேபி இதை கூட வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ரெண்டுமே வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். பட் ஆனால் என்ன கன் வந்து உடைய வாய்ப்பு இருக்குது கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கால் மேக் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இல்லை. ஸோ இது வந்து நம்ம வந்து கொஞ்சம்
இது வந்து எப்போனா உடையும். ஓகேங்களா? ஸோ அதான் கைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மேக்சினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் மேக்சின் மாதிரி கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே புல்லட்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பி நீங்கள் உள்ளே போட்டுட்டு அதெல்லாம் நீங்கள் ஃபயர் பண்ண வேண்டியது தான். ஸோ ஃபயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஷெல் எஜெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதான் கன். நான் இதை திருப்பி ரிவ்யூ பண்ணுறேன் கைஸ். ஐ கம் பேக் டு அகெயின். நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச் கலர் நான் வாங்கிட்டு அதுக்கான ரிவ்யூ நான் தனியாக கொடுக்குறேன். ஸோ ஸ்டே டியூன் கைஸ். ஸோ கைஸ், ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட் வந்து விட்டது. ஸோ இதான் ரீப்ளேஸ்மெண்ட் ஐட்டம். பீச் கலர் வாங்கியிருக்கேன். அது ப்ரௌன்னு சொல்லுவாங்களே, கிட்டத்தட்ட என்ன கலர் இருக்கணும்னா இந்த கலர் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதான் பேஜ் கலர். ஸோ பார்க்கலாம் வந்திருக்கு. அந்த இதோட கொஞ்சம் லைட் கலரில் இருக்கும்னு நினைக்கிறேன், நாட் வெரி ஷோர். ஸோ வாங்க ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா எனக்கு வந்து க்ரீன் கலர் எனக்கு ஆக்சுவலாக பிடிக்காது. அது ஒரு டாய் மாதிரியே இருக்கும். சரி, ஓகே. அது ஏன் ஒட்டிடுறானுங்கன்னே தெரியல கைஸ். நல்லா ஒட்டிக்குது அப்படியே. அந்த கவர் வந்து இதோட ஒட்டிக்குது. இல்லை அப்படி தான் என்னன்னு தெரில. ஓகே. ஸோ இந்த கவர்லாம் ஆக்சுவலாக தேவையில்லை கைஸ். வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பாக்ஸே கூட ரிட்டர்ன் பண்ணால் கூட இந்த பாக்ஸ்லாம் வந்து எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஓகே. ஸோ எஸ், தேர் யூ கோ. சேம் டப்பா தான். டப்பாவில் பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஸோ ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓகே, கிரேட். ஸோ நான் இதை எதிர்பார்த்தது கரெக்டாக அதே வந்திருக்கு கைஸ். ஸோ பிளாக் வித் பேஜ். இது பார்க்க நல்ல எலிகண்ட்டாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் லைட் கலர். இது வந்து லைட் கலராக இருக்குது. இங்கே ஏதோ பிளாக் கலரில் இது இருக்குது. ஓகே, ஃபைன், இட்ஸ் ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா இதோட கலர் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் டார்க் கலரில் இருக்கும். இது வந்து லைட் கலரில் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. பட் மேலே வந்து உங்களுக்கு பேஜ் கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே ஆக்சுவலாக வந்து உடஞ்சிருந்தது லாஸ்ட் டைம். இங்கே இந்த வாட்டியும் லைட்டாக அப்படி தான் இருக்குது. ஓகே, நம்ம வந்து ஃபயர் பண்ணி பார்ப்போமா? ஓகே. ஸோ செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் இட் கோஸ் பேக். இதை எடுத்துகிட்டு இப்போ ஃபயர் பண்ணி பார்ப்போம். யா, ஸோ நைஸ். ஸோ இட் ஒர்க்ஸ். ஸோ எஸ், இதான் கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து கன்னு. ஓகே. அண்ட் இது பிஸ்டல். இதை நம்ம தனியாக வச்சுருவோம், தேவையில்லை. அண்ட் இது கூட பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு புல்லட்ஸ் வந்துடும். புல்லட்ஸ் இந்த சென்ஸ் அந்த ஷெல்லுன்னு சொல்லுவாங்க. இதான் ஷெல்ஸு. அண்ட் இதான் பார்த்திங்கன்னா புல்லட்ஸு. எப்படி பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் பார்த்திங்கன்னா ஒரு யூசர் மேனுவல் வந்துடும். அந்த டப்பா வரும். டப்பாவில் வேறு எதுவும் இருக்காது. டப்பாவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இஜெக்ஷன், மாடல், கன், 8+ ஏஜஸ், பிபிஜே, கம்பெனியோட பேர் பிபிஜே. இந்த பக்கம் ஏதோ இருக்காது, 8882 அப்படின்னு சொல்லிட்டு மாடல் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜாப்பனீஸ், சைனீஸில் ஆல்ரெடி நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ எல்லாம் தேவையில்லை. ஸோ இதான் புல்லட்ஸு. அண்ட் இதான் பார்த்தீங்கன்னா மேக்சின். ஓன்லி 6 மேக்சின்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மேபி இதோட கெப்பாசிட்டி 6 நம்மளுக்கு தெரியல. அதை செக் பண்ணி பார்த்துடலாம். நம்ம இப்போ 2 மட்டும் உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன். ஓகே, ஜஸ்ட் ஃபார் செக்கிங் மட்டும். ஸோ 2 எடுத்துட்டோமா? இது தனியாக வச்சிடலாம், தேவையில்லை. அண்ட் இதிலேருந்து ஒரு 2 புல்லட்ஸ் எடுக்கலாம். அவர் என்ன சொன்னார்னா, அந்த செல்லர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இன்னும் வந்து இதுமாதிரி புல்லட்ஸ் மட்டுமே இல்லை மேக்சின் மட்டுமே நான் செல் பண்ணுறேன் தனியாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்ன பண்ணணும்னா, இந்த புல்லட் எடுத்துக்கணும். இதில் ஃப்ரண்ட்டில் எப்படி இதை ஃபிக்ஸ் பண்ணிடணுமா, எப்படின்னு தெரில. ஓகே, ஸோ மாட்டியாச்சா? அதே மாதிரி முன்னாடி எக்ஸ்ட்ரா ஸ்ப்ரிங் தெரியுதா? ஸ்ப்ரிங்கில் வர மாதிரி நீங்கள் இதை மாட்டிடணுமா. ஓகே, மாட்டிக்காச்சா? இப்போ என்ன பண்ணணுன்னா, மேக்சினை இந்த பட்டன் அழுத்தி வெளியே எடுத்துடணும். எடுத்துகிட்டு யூஷுவல் புல்லட் போகிற மாதிரி கைஸ், நம்ம ஆக்சுவல் கன்னில் நீங்கள் புல்லட் எப்படி போட்டிங்களோ அந்த மாதிரி இதை இப்படி மாட்டிடணும். எஸ். ஸோ 1 கீழே 1 மாட்டியாச்சு. அண்ட் தென் மேக்சினை உள்ள இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் ஃபயர் பண்ணி காட்டுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஜெக்ட் ஆகும். ஓகே, பார்த்தீங்களா, எஜெக்ட் ஆச்சா? ஸோ
this is how the gun works. Okay, so once it is done உங்களுக்கு empty lock ஆகிடும் and lock release நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் கைஸ் கன்னு. I think 2 புல்லட்ஸும் நம்ம ஃபயர் பண்ணியாச்சு. ஸோ யா, திஸ் இஸ் ஹவ் தி கன் ஒர்க்ஸ். இது தனியாக வச்சுருவோம். ஸோ இதுதான் புல்லட்ஸு. ஓகே, அண்ட் இதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷெல். ஓகே, இந்த ஷெல்லுக்குள்ளே ஸ்ப்ரிங் இருக்கும். நம்ம ரிட்டன் திருப்பி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அண்ட் இது எவ்வளோ நாள் தாங்கும் அப்படின்றது எனக்கு ஐடியா இல்லை. அந்த கன்னோட ஷெல் வேறு மாதிரி இருந்தது கைஸ். இங்கே பாருங்களேன், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் இதோட ஷெல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாருங்கள். ஸோ தட்ஸ் ஓகே. ஓகே, ஸோ இதான் கைஸ் கன்னு. அண்ட் இதோட ஸ்பெஷாலிட்டி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா கேஸோ இல்லை எலக்ட்ரிக்கோ எதுலேயும் ஒர்க் பண்ணாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ப்ரிங் தான், பட் ஆட்டோமேட்டிக். ஓகேங்களா, பாருங்கள். இப்போ நான் மேக்ஸின் வெளியே எடுத்துடுறேன். மேக்ஸின் வெளியே எடுக்கலாம், லாக் ஆகிடும். நீங்கள் அன்லாக் பண்ணிக்கலாம். மேக்ஸின் நீங்கள் வெளியே எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் ஆகும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கேஸ் கன்ஸில் நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் கேஸ் போட வேண்டியிருக்கும். நீங்கள் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஹெச்கே கன்னில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் ஒர்க் ஆகும். பட் இதில் அப்படி தேவையில்லை. எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த கன்னில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதாங்க இஸ் கன்னு. ஓகே, இதோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ் சொல்லிடுறேன். பாசிட்டிவ்ஸ் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்ப்ரிங்கு தான். நீங்கள் நீட் நாட் டு புட் எனி கேஸ் ஆர் எலக்ட்ரிசிட்டி டு ஒர்க். ஸோ சிம்பிள் ஆப்ரேஷன் தான். உள்ளே லோட் பண்ணிட்டு நீங்கள் ஃபயர் பண்ணலாம். அதான் இது சிம்பிள் ஆப்ரேஷன். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இனிமேல் லாக் ஆச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்லைடை திருப்பி ரிலீஸ் பண்ணுறதுக்கான பட்டனில் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி வந்து சும்மா தான். சேஃப்டி வந்து ஒர்க் ஆகாது. தேர்ஸ் நோ சேஃப்டி. அண்ட் மேக்ஸினும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியலிஸ்டிக் மேக்ஸின், ஆக்சுவல் கன்னில் எப்படி மேக்ஸின் கொடுத்துருப்பாங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த மேக்ஸின் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் மார்க்கிங்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாட் எக்ஸாக்ட்லி த சேம், ஒரிஜினல் மாதிரி இருக்காது, பட் ஓரளவுக்கு ஏதோ சம்திங் கொடுத்துருக்காங்க. மார்க்கிங்ஸ் இதான். அண்ட் கன்னும் பார்க்கறதுனா டீசெண்டாக பார்க்கறதுக்கு இருக்குது. ஓகேலா, அண்ட் ரொம்ப லைட் வெயிட்டும் கூட. ஸோ இதாங்க பார்த்தீங்கன்னா கன்னோட பாசிட்டிவ்ஸ். ஓகேங்களா, கீழே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்பர் மார்க்கிங்ஸ் எதுவும் கொடுக்கல. நெகட்டிவ்ஸ் அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோட பில்ட் குவாலிட்டி நல்லாவே இல்லை. பில்ட் குவாலிட்டி ரொம்ப ரொம்ப கேவலம். நீங்கள் இப்போயே பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா பாருங்கள் லைட்டாக பிச்சுக்கிட்டு வருதா. இது நாளடைவில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ உடஞ்சிருச்சுன்னா போதும். இதில் ஸ்க்ரூ ஒன்று தெரியும் உங்களுக்கு. இந்த ஸ்க்ரூ வந்து உள்ளே உடஞ்சிருச்சுன்னா போதும், இது பிச்சுக்கிட்டு வந்துடும். இது பிச்சுட்டு வந்துச்சுன்னா அதுதான் கன்று வேஸ்ட்டு, குப்பையில் தான் போடணும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி ஹை மேட் கன். எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த மோல்டிங் உங்களுக்கு தெரியவே தெரியாது. இது வந்து சிங்கிள் பார்ட். இது வெயிட்டும் கொஞ்சம் கூட. இது பிளாஸ்டிக் கன் தான், ஆனால் இதை கம்பேர் பண்ணும்போது இது செம்ம வெயிட்டு. ஓகேங்களா, அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பிளாஸ்டிக். இது எந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா உடைய வாய்ப்பே இல்லை. நீங்கள் எவ்வளோ வேணால் நீங்கள் வந்து ஃபுல் பண்ணி ஆடிக்கிட்டே இருக்கலாம், உங்களுக்கு உடைய வாய்ப்பே இல்லை. பட் இது அப்படி இல்லை. இது நாளடைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடஞ்சி போயிடும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓகே, இந்த இடத்துல பண்ணவும் முடியாது போல். நான் அப்படி பண்ணலாம்னு நினச்சேன். இந்த இடத்துல வந்து ஒரு டேப் மாதிரி போட்டுடலாம். ஸோ தட் இது உடைய வாய்ப்பு கம்மி. அப்படிலாம் மேலே கூட நீங்கள் இப்படி டேப் ஒன்று போட்டுடலாம். ஸோ தட் இன்னும் அவ்வளோ சீக்கிரத்துக்கு உடையாது, அவ்வளோதான். ஸோ அப்படி பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் அது எப்படி. பட் யா, ஸோ திஸ் இஸ் வாட் இட் இஸ். இந்த கன் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் பில்ட் குவாலிட்டி அந்தளவுக்கு இல்லை. லுக்ஸ் வைஸ் ஓகே. லுக்ஸ் வைஸ் பார்க்கறதுக்கு ரியலிஸ்டிக் கன் மாதிரி இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கு. பட் ஆனால் வந்து உங்களுக்கு பில்ட் குவாலிட்டி நல்லாவே இல்லை. உங்களுக்கு இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி பிரியிற மாதிரி இருந்தாலே பார்த்தீங்கன்னா அது வந்து பில்ட் குவாலிட்டி வந்து உங்களுக்கு மோசம் அப்படின்னு தான் அர்த்தம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதுமாதிரி மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு Glockோட டிசைன் அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க கைஸ். அது இருக்குது. பட் இருந்தாலுமே உங்களுக்கு பில்ட் குவாலிட்டி இஸ் நாட் வெரி வெரி குட். ஸோ எஸ் கைஸ், திஸ் இஸ் ஆல் அபவுட் திஸ் Glock கண்டினியூஸ் ஃபயரிங். இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு எஜுகேஷ்னல் கன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, எஜுகேஷ்னல் ஃபயரிங் கன் தான் இது. ஸோ இட்ஸ் நாட் என்ன சொல்கிறது, ஒரு ஆக்சுவல் கேமிங் கன் மாதிரி நான் சொல்லவே முடியாது. பட் இது வந்து ஒரு எஜுகேஷ்னல் கன் தான். ஃபைன், ஃபார் தட் பர்பஸ் இஸ் ஃபைன். பட் ஒரு கேமிங்காக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா மிஞ்சி போனால் வந்தீங்கன்னா கண்டினியூஸாக நீங்கள் ஃபயர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு மாதம் கூட தாங்கமான்னு தெரியல இந்த கன்னு. ஸோ அதுதான் இந்த கன். ஸோ எஸ் கைஸ், திஸ் ஆல் இஸ் ரிவ்யூ அபவுட் Glock 18 கண்டினியூஸ் ஃபயரிங் கன். ஓகேங்களா, சாஃப்ட் ஃபயரிங் கன் நான் சொல்லவே மாட்டேன். இது வந்து பிளாஸ்டிக் தான். ஓகேங்களா, ஸோ பட் இஸ் கன். ஸோ ஹோப் யூ லைக் திஸ் ரிவ்யூ. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஓகேங்களா, அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட்
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மை வீடியோஸ் அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி டிஸ்க்ளைமர் ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருப்பேன் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ எஸ், இதை வந்து எடுத்துக்கிட்டு வெளியே போயிடாதீங்க. இதோ இட்ஸ் அ டாய் கன், பட் இதை வந்து எடுத்துக்கிட்டு வெளியே பப்ளிக்கில் போயிடாதீங்க. ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட ரியலிஸ்டிக்காக அதை ஃபயர் பண்ணணும். ஏன்னா ஒன்றும் இல்லை கை, சிம்பிள். இந்த கன்னை நான் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி இந்த க்ரீன் வாங்கினல, அதை நான் ரிட்டன் பண்ணும்போது வாங்கின ஒரு அமேசான் ரிட்டன் வாங்கினவர் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பப்ளிக்லேயே செக் பண்ணார். காசிங் மேலே என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர், அவர் வந்து எனக்கு அந்த நெய்பர், அவர் பார்த்துட்டு என்னப்பா ரியல் கன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவனுக்கே அந்த அமேசான் வாங்குறவருக்கே பார்த்தீங்கன்னா வந்து அவரே பயந்துருச்சு. அவரே ஒரு மாதிரி பயந்துட்டார். ஐயோ என்ன சார் இப்படி இருக்குது கன்று அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நார்மல் இது வந்து பப்ளிக்கோட ரியாக்ஷன். இதே பார்த்தீங்கன்னா போலீஸ் பார்த்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை கேள்வி கேட்பாங்க. ஸோ அதனால் தயவுசெய்து பப்ளிக்கில் இதை எடுத்துகிட்டு போக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதை மேக்ஸ் பாசிமம் வீட்டிலே வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த கன். So yes, this is all about this review. நான் அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன் with another beautiful product or any other vlog or anything. So until this, Rajesh signing off. Take care and bye guys.